எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் நாம பார்க்க போறோம். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை தனக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்ச ஒரு கலைய பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஆயக்கலைகள் 64ன்னு சொல்லுவாங்க. அந்த கலையில ஒன்று தான் அலங்கார கலை. அந்த காலத்து தெருக்கூத்து, மேடை நாடகம், சினிமான்னு தொடங்கி இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்த தான் ஒப்பனை பிடிச்சிருக்கு. இன்னைக்கு சின்ன குழந்தைங்கள்ல தொடங்கி வயசானவங்க வரைக்கும் மேக்கப்ன்ற விஷயத்த ரொம்பவே விரும்புகிறாங்க. உபயோகப்படுத்தாதவங்க கூட இருக்கலாம், ஆனால் ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. அந்த காலத்தில் தலை சீவி பூ வச்சு ஒரு பொண்ணு ரெடியாகி வந்தாலே என்ன அழகாக ஒப்பனை செஞ்சுருக்கா பாருன்னு பேசுகிறவங்க மத்தியில் இன்னைக்கு ப்ரைமர், கன்சீலர், ஃபவுண்டேஷன், காம்பேக்ட், மஸ்காரா, காஜல், ஐலைனர், லிப் லைனர், லிப்ஸ்டிக், லிப் கிளாஸ், ஐ ஷேடோ, ஹேர் ஸ்ப்ரேன்னு பல பல ஐட்டம்ஸை வச்சு மேஜிக் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட். மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்ற ப்ரொஃபஷன் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் கலக்கிட்டு இருக்க ஒரு ப்ரொஃபஷன் கூட சொல்லலாம். நிறைய யங்ஸ்டர்ஸ், அதுவும் பெண்கள், இந்த ப்ரொஃபஷனை விரும்பி எடுத்து படிக்கிறாங்க, கற்றுக்குறாங்க, ரொம்ப சூப்பராக செயல்படுத்திட்டு வராங்க. ஃபர்ஸ்ட்லாம் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை தேடுறது ரொம்ப பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த ஃபீல்டில் ரொம்ப நிறைய யங் டேலண்டட் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க. உங்கள் யாருக்காச்சும் மேக்கப் ஆர்டிஸ்டோட தேவை ஏற்பட்டால் ரொம்ப ஃபேமஸான மேக்கப் ஆர்டிஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணால் மட்டும்தான் நல்லா மேக்கப் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ வளர்ந்து வரும் நிறைய யங் டேலண்டட் மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த ஃபீல்டில் கலக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்தா அவங்களும் அவங்களோட திறமையை உற்சாகமாக வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். 30,000 20,000ன்னு செலவு பண்ணுற டாப் கிளாஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட்டை மாதிரியே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் பண்ணுற நிறைய பேஜஸ் இருக்குது. நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் இப்போ இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சில மேக்கப் ஆர்டிஸ்டோட இன்ஸ்டாகிராம் பேஜை உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப க்ரியேட்டிவான, சூப்பரான, டக்கரான, உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் ரீசனபிள் ப்ரைஸில் நீங்கள் சொல்கிற இடத்துக்கே வந்து உங்கள் ஸ்பெஷல் டேவை இன்னும் ஸ்பெஷலாக அழகாக ரெடி பண்ணி தருவாங்க. With no particular order, first நம்ம பார்க்க போகிறது comb and brushes. இந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட பேர் மிஸ் கிருத்திகா. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் கோம்ப் அண்ட் ப்ரஷஸ். இவங்களோட ஒர்க்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்லி அப்கமிங் மேக்கப் ஆர்டிஸ்ட் இவங்க. ப்ரைடல் மேக்கப், ஆர்டினரி ஷூட்ஸ், கொலாபரேஷன்ஸ், பேபி ஷவர் மேக்கப்னு எந்த விதமான மேக்கப்பாக இருந்தாலும், ட்ரெடிஷன், மாடர்ன், எந்த ஜானராக இருந்தாலும் சும்மா சூப்பராக உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ப்ரொஃபஷ்னல் மேக்கப் அண்ட் ஹேர் டூ ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் பண்ணி தராங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்காங்க. செல்ஃப் க்ரூமிங் மேக்கப், ஹேர் ஸ்டைல், அப்புறம் சாரீ ஃபோல்டிங், இந்த மாதிரி எல்லா ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கு இவங்களோட காண்டாக்ட் வேணும்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹரிதா மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்ரி. இந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட பேர் மிஸ் ஹரிதா. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஹரிதா மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்ரி. இவங்களோட ஒர்க்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இவங்களும் ஒரு அப்கமிங் ரொம்ப ரொம்ப டேலண்டடான மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மேரேஜ், ரிசப்ஷன், பேபி ஷவர்னு எந்த ஒரு ஸ்பெஷலான டேயாக இருந்தாலும் அந்த டேவை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குற மாதிரி சூப்பரான மேக்கப் அண்ட் ஹேர் டூ பண்ணி அசத்திட்டு இருக்காங்க இவங்க. உங்களுக்கு இவங்களோட காண்டாக்ட் வேணும்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு போய் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஏஞ்சலிக் ஆர்டிஸ்ட்ரி. இந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட பேர் மிஸ் ஹரிணி. இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஏஞ்சலிக் ஆர்டிஸ்ட்ரி. இவங்களும் ஒரு சூப்பர் டேலண்டட் அப்கமிங் மேக்கப் ஆர்டிஸ்ட் தான். இவங்களோட ஒர்க்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அந்த ஃபங்க்ஷனோட தீம்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சூப்பரான ப்ரொஃபஷ்னலான மேக்கப், அதுவும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் பண்ணி தராங்க. உங்களுக்கு இவங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போய் இவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இமை மேக் ஓவர்ஸ். இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருது மேக்கப் ஆர்டிஸ்ட்ரி. இவங்க ஒரு யங்கான சூப்பர் டேலண்டட் மேக்கப் ஆர்டிஸ்ட்னு தான் சொல்லணும். இவங்களோட ஒர்க்கெல்லாம் பார்க்கவே ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக கிளியர் கட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு இவங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு போய் டெக்ஸ்ட் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாஷா யோர் பிரைடல் டெஸ்டினேஷன். இவங்க ஒரு சூப்பர் டேலண்டடான ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவான மேக்கப் ஆர்டிஸ்ட். இவங்க எக்ஸ்ட்ராடினரியான ஹையர் அண்ட் சூப்பர்
சூப்பர் கூல் ப்ரொஃபஷ்னல் மேக்கப் பண்ணி நிறைய அக்கேஷனில் இப்போ கலக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட அட்ராக்டிவான பர்ஃபெக்டான ஒர்க்ஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவங்களோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஸ்பெஷல் லொக்கேஷனுக்கு இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் இவங்களுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணலாம். மேலே சொல்லப்பட்ட எல்லாருமே ரொம்ப ரொம்ப டேலண்டடான மேக்கப் ஆர்டிஸ்ட். அதை விட முக்கியமாக நம்ம பட்ஜெட்டில் ரொம்பவே பர்ஃபெக்டான ப்ரொஃபஷ்னலான மேக்கப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு இவங்களோட தேவைகள் ஏற்பட்டால், இவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கான தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வளர்ந்து வர டேலண்ட்ஸ் எல்லாம் ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி வளர்ந்து வர மற்ற ஃபீல்டில் இருக்க டேலண்ட்ஸையும் நம்ம அப்கமிங் வீடியோஸில் என்கரேஜ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.